ஹாய், குட் மார்னிங்க. டுடே வந்து கார்டனுக்குள்ளே என்ட்ரான உடனே நம்மளை வந்து வெல்கம் பண்ணுற மாதிரி இந்த செம்பருத்தி பூ பூத்துருக்கு பாருங்கள். இதோட அழகை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியாதுங்க. அதுலேயும் இந்த நாட்டு செம்பருத்தி வெரைட்டி இருக்குது பாருங்கள். ஈவனாக அந்த 5 இதழ் சென்டரில் அந்த மகரந்த தாள்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ என்ன தான் நம்ம வந்து நர்சரியில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வாங்கி ஃப்ளவர்ஸ் வச்சாலும் இதுக்கு ஈக்குவல் கண்டிப்பாக எதையுமே சொல்ல முடியாதுங்க. அதுலேயும் நம்மகிட்ட ஒரு 4 வெரைட்டிஸ் இருக்குங்க. சாண்டல், ரெட்டு, பிங்க்குன்ட்டு. ஸோ இந்த பிங்க் பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும், ஈவனாக டெய்லியுமே பூத்துட்டே இருக்கும். ஒரு 4 பூ 5 பூ பூத்துட்டே இருக்கும். தென் வந்து சாண்டல் அந்த சென்டரில் ரெட் வெல்வெட் கலரில் இருக்கும் பாருங்கள். பார்த்த உடனே அவ்வளோ அட்ராக்ட் பண்ணுங்க இது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம ஸ்பெஷல் கேர் கொடுக்கணுங்கிறது இல்லை. ஆஸ் யூஷுவல் அது பூத்துட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வைக்கும்போது ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும் நமக்கு.